எப்படி இருக்கு போட்டிங்க? சொல்லுங்க. போட்டிங் வந்துட்டீங்க, நல்லா இருக்கா? கடல்ல அப்படியே பயணம் பண்றீங்க. நாங்க போகக்கூடிய தீவு அதுதான், அங்க இருக்கிற தீவு தான் போயிட்டு இருக்கிறோம். ஸோ தீவுல போய் என்ன பண்ண போறோம் சேக்கு? அங்க போய் நிறைய டான்ஸ் எல்லாம் இருக்காமா, அதெல்லாம் கொஞ்சம் போய் பார்த்துட்டு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வரணும். ஃபர்ஸ்ட் டைம் போறோம், பார்த்துட்டு வந்து நான் சொல்றேன். ராமேஸ்வரம் போட்டிங் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. இப்போ நாங்க ஐலாண்ட் போயிட்டு இருக்கோம். ஐலாண்ட் போயிட்டு திருப்பி போட்டுக்கு வரோம். ஓகே. ராமேஸ்வரம் விவேகானந்தருடைய நினைவு இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய போட்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. மறக்காமல் ராமேஸ்வரம் வரவங்க இந்த ஐலாண்ட் போட்டிங்கை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஒரே ஒரு சின்ன சட்ட சிக்கல் இருக்குன்னா ரேட்டு ஜாஸ்தி. பாய் பாய்.